Hi guys, this is Vijay from Prayana Paithyam. So RiderMania around the corner happening this Friday, Saturday and Sunday in Vagator, Goa. So must take things to RiderMania event. First, coolers and then your hat, topi or cap, whatever you call it, to safeguard yourself from the hot sun. And the third and very important thing is this face mask or a balaclava. Sorry. பிகாஸ் நீங்கள் இந்த ஹேட் இந்த கூலர்ஸை மறந்தாலும் சரி இதை தயவு செஞ்சு மறக்காதீங்க. பிகாஸ் லாஸ்ட் இயர் நான் பட்ட எக்ஸ்பீரியன்ஸில் நான் சொல்கிறேன். நான் லாஸ்ட் இயர் இந்த மாஸ்கோ இல்லை இந்த பாலக்லாவோ எடுத்துன்னு போல. ஸோ எவ்ரிடே இந்த 3 டே ஈவெண்ட் வந்து முடிச்சுட்டு நான் ரூமுக்கு போகும்போது ரெஸ்ட் ரூமில் போயிட்டு இப்படி ஸ்னீஸ் பண்ணுவேன். பிளாக் கலரில் அப்படியே பிளாக் அண்ட் ப்ரௌன் கலரில் அப்படியே மூக்கிலேருந்து ஏதோ கொட்டும். அப்பா எப்படி தான் மேனேஜ் பண்ண நினைக்க தெரியல. ஸோ நான் பண்ண தப்ப நீங்களும் பண்ணிடாதீங்க. அண்ட் ஃபோர்த் வந்து கையில் எவ்வளோ கேஷ் வச்சுக்க முடியுமா வச்சுக்கோங்க. பிகாஸ் அங்கே யூபிஐ பேமெண்ட்ஸ் வந்து ரொம்ப ரேர் ஒர்க் ஆகுது. எனக்கு தெரிஞ்சு கால்ஸே கனெக்ட் ஆகாது. பிகாஸ் நிறைய பேர் அங்கே கேதரிங் லார்ஜஸ்ட் ஈவென்ட் நிறைய பேர் கேதர் பண்ணுவாங்க. ஸோ மொபைல் நெட்வொர்க் வந்து ரொம்ப போரா இருக்கும். ஸோ தட்ஸ் இட். ஹேவ் ஃபன், என்ஜாய் அண்ட் சியர்ஸ்.